திருவான்மியூர் ஒரு வேலையாக வந்திருந்தேன். ஸோ அந்த திருவான்மியூர் வந்ததுக்கப்புறம் சரி ஓகே பெசன்ட் நகர் பக்கம் போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஒரு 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 யூ டர்ன் போட்டு போயிட்டுருக்கேன். கிறிஸ்மஸ் டயத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பயங்கர ஜகஜோதியாக கலர்ஃபுல் லைட்ஸாக இருக்கும். இந்த சர்ச்சு பார்த்திங்கன்னா இதுதான் பெசன்ட் நகர் சர்ச்சு. இது முழுமையான பேர் தெரியல, ஆனால் ஒரு கிறிஸ்டியனிசமில் பிறந்தவங்களுக்கு பெசன்ட் நகர் சர்ச் அப்படின்றது சென்னையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இது ரொம்ப ஃபேமஸான சர்ச்சு. செயின்ட் தாமஸ் மவுண்ட் சர்ச் இந்த மலைக்கு மேலே சொன்னேன் இல்லையா, போப்பாண்டவர் வந்த சர்ச்சு, அதுவும் ஃபேமஸான சர்ச்சு. இந்த சர்ச்சு தான் அது, கொடிமரத்தோடு இருக்குது பாருங்கள். நம்ம இந்து கோயிலில் கொடிமரம் இருந்தால் அது ஒரு ஸ்பெஷல். ஸோ இதுதான் நம்ம பெசன்ட் நகர் பீச். ஸோ ரொம்ப ஹைஃபையான பீச்சு. சம்டைம்ஸ் வந்து நிறைய சினிமா ஸ்டார்ஸுகள்லாம் வந்து வாக்கிங் வருவாங்கன்னு நிறைய இருக்குது. அகெயின் ஒரு எக்ஸாம்பிள் படத்தை சொல்கிறேன். சர்வம் படத்தில் சைக்கிளில் போகிறப்ப அந்த காத்தாடி விட்டு கழுத்து இருக்கிற சீனு இந்த ரோட்டில் தான். ரைட் சைடில் நிறைய அந்த கடைகள்லாம் இருக்கும் நிறையா. அந்த பெசன்ட் நகர் பீச்சுக்கு நடுவில் அந்த ஆர்ச் மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது இங்கேருந்து என்னால் கவர் பண்ண முடியல. இறங்கி போக இப்போ மைண்ட் இல்லை. ஜஸ்ட்டு vlogging ஆன் சீஷோர் கிடையாது, சர்வீஸ் ரோடு. ஸோ நியூ இயர் டயத்தில் பார்த்தீங்கன்னா நியூ இயர் டயத்தில் ஒரு ஷோ இருக்குது. இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பெசன்ட் நகரில் போராட்டம்ன்றது வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ ஏதோ பெண்களுக்கான தனி உரிமை கேட்டு ஏதோ போராட்டம். இதுக்கெலாம் போராடவே கூடாது, எல்லாமே கொடுத்துடணும் எது கேட்டாலும். சில விஷயங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு விவகாரமாக எக்கச்சக்க கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த இடம் பெசன்ட் நகரே நியூ இயருக்கு உள்ளே விடுறதே கிடையாது, இங்கெல்லாம் பிளாக்டு. ஸோ பீச்சை வந்து யாரும் பூட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் கண்டிப்பாக அது பூட்டிடுவாங்க நியூ இயர் அன்றைக்கெலாம். இங்கே எல்லாமே கொஞ்சம் பிராண்டட் ஷாப்ஸ் தான் இருக்கும் நிறையா. என்னது ஆதமின்ட் தட்டுக்கடை, ஸோ கேரளா ஃபுட்டு. ஆதமிண்டி கரெக்டாக தான் படிக்கிறேன்னான்னு தெரியலையே. சில கடை பேர்லாம் வாயிலே வர மாட்டேங்குது. இது ரோல் பேபி ரோல், இது சாய் கிங் தெரியும், எல்லா இடத்துலையும் இருக்குது. ஷவர்மா கிங், நிறையா தாபாக்கள், சைனீஸ் ஃபுட்டு. கொஞ்சம் மோர் லவ்வர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு அட்ராக்டாக இந்த கடைகள்லாம் இருக்கும். இப்போ தான் காசு வசூல் பண்ணுற மாதிரி நோக்கத்தில். ஓகே தான், ஃபேமிலியோடு வரவங்க சுண்டல் சமோசா பீச்சில் வந்து வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. சும்மா சுற்றி பார்க்குறவங்க சீன் போடுறவங்க தான் இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பெரிய பெரிய டாக்டர்ஸு, சினிமா ஸ்டார்ஸு, கொஞ்சம் கோடீஸ்வரர்கள் அவங்கெல்லாம் இருக்கிற ஏரியான்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லோரும் நிறையா கலந்து தான் இருக்குது பெசன்ட் நகர் பீச்சில். நிறையா பீப்புள்ஸ் வந்து பெசன்ட் நகர்லேருந்து போய் ஏழ்மையிலேருந்து போய் பெரிய ஆளானவங்களும் இருக்காங்க. பட் நான் இன்னும் கேள்விப்பட்டேன், ஒரு மதுரையில் இருக்கிறப்ப வந்து பெசன்ட் நகரில் இருக்கிற இடம் வந்து ரேட்டோடைய இடம், நிலத்தோடைய இடம் வந்து டெல்லியில் இருக்கிற குர்கான் இடத்துக்கு ஈக்குவலண்ட் ஆனது அது சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி சென்னையில் எந்த மாரத்தான் போட்டி நடந்தாலும் இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும், பெசன்ட் நகர்லேருந்து தான். இந்த பீச்சை ஒரு ரவுண்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த பெசன்ட் நகர்லேருந்து அடையார் கனெக்டிங் ரோடு, இந்த ரோடு கொஞ்சம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் வண்டியில் வந்தாலுமே நிறைய பேர் இந்த ரோட்டில் வந்து வேகமாக போவாங்க, சில பேர் மெதுவாக போவாங்க. எப்படி போனாலும் இந்த ரோடு வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ பீச்சு வந்து இந்த நியூ இயர் டயத்தில் இங்கே பிளாக் பண்ணிட்டு இது ஃபுல்லாக பார்க்கிங்காக இருக்கும். அப்போ வந்து இங்கே தான் மாரத்தான் போட்டியும் வைப்பாங்க. இப்படி தான் நடந்து போவோம், ஓடி போவோம். 10 கிலோமீட்டர் ஒரு மாரத்தான் இருக்கும். இங்கேருந்து போய் அடையார் பிரிட்ஜ் ஏறி திருப்பி சுற்றி இப்படி உள்ளே வந்துடுவோம். நம்ம இப்போ இருக்கிறது பெசன்ட் நகர் அடையார் கனெக்டிங் ரோடு. காற்று பலமாக அடிக்குது. ஆக்சுவலாக விண்ட்ஷீல்டில் பட்டு நம்மளுக்கு ரொம்ப நாய்ஸியாக வருது.
இந்த ரோடு தான். இந்த ரோடு டேர்ன் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் அடையார் நிறைய அதே மாதிரி இப்போ நீங்கள் ஷோரூம்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம ஊரில் ஒரு மாருதி ஷோரூம், டாடா ஷோரூம் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பென்ட்லி ஷோரூம்ஸ், ஸோ ரோல்ஸ் ராய்ஸ் ஷோரூம்ஸு, எக்கச்சக்கமாக பிராண்டட் கார்ஸ் ஷோரூம்ஸ் இருக்கும். ஏர்லி மார்னிங் இங்கே ஃபுல்லாக அது வாக்கிங் பேனல் ரோடு. எல்லா விதமான தரப்பட்ட மக்களும் இந்த இடத்துல வந்து வாக்கிங் காலையில் போவாங்க. ரொம்ப ஒரு ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு சன்ரைஸு, இந்த இந்த செடி மரங்கள், அப்படியே ஒரு ப்ரீஸி ஏரு, சில சமயம் பனிமூட்டமாக இருக்கும். இந்த ரோடு உண்மையிலே நீங்கள் அதை வந்து ஏர்லி மார்னிங் ஒரு 6 o'clock 5:30 to 6 o'clock வந்தீங்கன்னா நிறைய சில்லறை வியாபாரம், அதாவது இந்த இப்போ இந்த காலங்காத்தால் ஹெல்த்தி ஃபுட்டு மாதிரி விற்கிற சில்லறை வியாபாரங்கள், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ்லாம் அப்படி இப்படி இப்படி அங்கஞ்சாவடிகள் வண்டி போட்டு விற்பாங்க. இப்போ கூட கொஞ்சம் கொஞ்சம் கடைகள் இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் சூப்பர் ரோடு. இது ஆக்சுவலி வந்து ஃபீல் பண்ணாத மட்டும் தெரியும். அதாவது ஏதோ நான் விளாக் பண்ணுன்றக்காக கண்டதை சொல்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. இந்த ஏரியாவுக்கு வந்தனால இதை நான் கவர் பண்ணுறேன். எங்கள் ஊர் மக்கள் வந்து இன்னும் இந்த ஏரியாக்கள் பற்றி தெரியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் தெரியாதவங்களுக்கு இது பார்த்தா புரிஞ்சு. எனக்கு ஸ்டில் இத்தனை வருஷம் ஆனாலும் இந்த ரோட்டுக்கு வந்தால் நான் இன்னும் வரைக்கும் என் ஒய்ஃப் குழந்தைகளுக்கு இந்த ரோடை பற்றி சொல்லிட்டு தான் போவேன். பெசன்ட் நகர் ரோடு வந்து கொஞ்சம் ஹைஃபையான ரோடு, நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. என்னோடய மொதல் 10 கிலோமீட்டர்ஸ் மாரத்தான் போட ரோடும் இதே ரோடு தான். நல்லாயிருக்கும். சென்னை மாரத்தான் போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஒரு சமீப காலமாக ஏதாவது ஒரு வண்டி ஷோரூம் வந்துச்சுன்னா அது பக்கத்தில் அதுக்கு காம்படிட்டரான ஷோரூம் வச்சிடுறாங்க. ஸோ கண் கவரும் விதமாக அண்ணா நகர் சைக்கிள், ஆனால் பெசன்ட் நகரில் இருக்குது. இப்போ கொஞ்ச காலமாக இந்த இந்த கவர்மெண்ட் வந்து நம்ம சென்னை கார்ப்பரேஷன் நிறைய செவர்களில் வந்து வர்ணங்கள் தீட்டுறதுல கில்லாடி ஆகிட்டாங்க. பக்காவாக பண்ணுறாங்க, செம்மையாக. இன்றைக்கி கூட எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் ஸ்டார்டட் க்ரூஸ் ஷிப் டீலிங் ஷிப். சென்னையில் வந்து க்ரூஸ் ஷிப் 4ஆம் தேதியிலேருந்து விட போகிறாங்களாம். அந்த க்ரூஸ் ஜஸ்ட் ஒரு 3 days 4 nights நினைக்கிறேன். 32,000 ரூபாய் 35,000 ரூபாய் ஒரு ஆளுக்கு. லக்ஸரி ஹோட்டல், 5 star ரேஞ்சுக்கு இருக்கிற ஹோட்டல். நம்ம இப்போ வந்து அடையார் கனெக்டிங் வந்துட்டோம். அடையார் பிரிட்ஜையும் காமிக்கிறேன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு. அடையார் பிரிட்ஜு போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே சிட்டிக்குள்ளே போயிட்டு அப்படியே கிளம்பி நம்ம ஊர் ஐயப்பாக்கத்துக்கு போனால் 35 கிலோமீட்டர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம். இதான் அந்த பிரிட்ஜு. காலையில் இந்த சைடு தான் வந்தோம், நம்ம இப்போ போகிறப்ப இந்த சைடு போய் பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த பிரிட்ஜு கீழே போய் அடையார் போகிற இடம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து அடையார் பிரிட்ஜு தான். அடையார் ரிவர், அடையார் ரிவர் உங்களுக்கு காமிக்கிறேன். தூங்கா நகரம் படத்தில் வந்து இந்த பாலத்துக்கு மேலே ஒரு ஷூட் இருக்கும். ஒரு இங்கிட்டு சைடில் பில்டிங்லேருந்து ஷூட் பண்ணுவாங்க, அதாவது ஃபயர் பண்ணுவாங்க. இங்கே காரில் இருக்கிற மாதிரி ஒரு சீன், அது இந்த பாலம் தான். இதுதான் அடையார் பிரிட்ஜு. இந்த கூவ நதிகளை சுத்திகரிப்பு பண்ணி ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுறதுக்கு இந்த பாலத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நின்று இந்த நதியை வந்து சூப்பராக பார்ப்பாங்க. ஸோ நல்லாயிருக்கு. உங்களுக்கு தெரியுதுங்களா? என் ஹைட்டுக்கு அவ்வளோதான் காமிக்க முடியுது. ஒரு போலீஸ் பாதுகாப்பு இருப்பாங்க இந்த ரோட்டில் எப்போயுமே. ஏன்னா டிராஃபிக் நியூசன்ஸ் ஆகிடக்கூடாது. நின்று பார்த்தா போலீஸ் வந்து இது போடுவாங்க. நிறையா பேர் இங்கேருந்து தவி சூசைடும் பண்ணியிருக்காங்க. நிறைய பேப்பரில் கூட கேள்விப்பட்டிருக்கோம். சமீபத்தில் கூட ஒரு இந்த ஒரு பாடகி, அதனாலே இங்கே போலீஸ் போட்டாங்க எப்போயுமே ஒரு ப்ரொடெக்ஷன். ஸோ நல்லா இருக்குல்ல இந்த வியூவு? போலீஸ் ப்ரொடெக்ஷனோட பாலத்தில் யாரும் நிற்கக்கூடாது, யாரும் எட்டி பார்க்கக்கூடாது. இமீடியட்டாக விசில் அடித்து இறக்கி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, சமீப காலமாக இந்த ஒரு ஃபயர் இன்ஜினும் நிற்கிதுங்க. ஏன்னா எவன் எங்கிட்டு எப்படி விழுவானே தெரியாதாங்க. அதனால் ஒரு ஃப்ளைட் வருது, தெரியுதா உங்களுக்கு? என் கண்ணுக்கு நல்லா தெரியுது. உங்களுக்கு ஜூம் பண்ணிலாம் காமிக்க முடியாது, இப்போ எடிட் பண்ணல. சிவாஜி, நடிகர் சிவாஜியோட மண்டபம் இதான் திறந்தாங்க சமீபத்தில். ரொம்ப நாளாச்சு இங்கிட்டலாம் வந்து.
ஸோ இங்கே தான் எம்ஜிஆர் ஜானகியுடைய ஸ்கூல் காலேஜஸ் இருக்குது, தெரியுதுங்களா? ஜானகின்னு போட்டால் பக்கத்தில் எம்ஜிஆர் படம் இருக்குது பாருங்கள், எப்படி சூப்பரில். எம்ஜிஆர் சிலை கூட இருக்குது பாருங்கள். இதுதான் சத்யபாமா எம்ஜிஆர் அவங்களுடைய ஸ்கூலு. அவங்க படித்த ஸ்கூல் கிடையாது, அவங்களோட ஸ்கூல், அவங்க நினைவாக இருக்கிற ஸ்கூல். இது நேராக போனால் மெரினா பீச்சு. நிறைய இடத்துல போலீஸ் இன்றைக்கி பாதுகாப்பு இருக்குது. யாராவது வருவாங்க விசிட்டு சலாம் போடுறதுக்கு, எல்லாம் அங்கங்கே ஆள் இருக்கும் இல்லையா, பாவம் பாதுகாப்பு. சலாம் போடுறேன்னு சொல்லிட்டு தவறாக சொல்லிட்டேன்.